திக்கெட்டும் வெற்றி முரசு கொட்டி நவரத்னங்கள் பொறிக்கப்பட்ட தங்க சிம்மாசனத்திலே அமர்ந்து நாட்டை ஆண்டவர்கள் வன்னியர்கள். சேர, சோழ, பாண்டிய, பல்லவ, சம்புராய மன்னர்களின் வழித்தோன்றர்கள் நாம். படை நடத்தி பாராண்ட படைத்தளபதிகள், நாற்படை வீரர்கள் வன்னியர்கள். போரிடும் பெரும்படை பள்ளிவாழ் போர்ப்படை என்ற வரிகள் வன்னியர் வீரத்தை பறைசாற்றும். இந்த நாட்டை ஆண்டு மக்களை காத்து தியாகங்கள் செய்து அதர்மம் அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தியவர்கள் வீர வன்னியர் பரம்பரையினர். அடங்க மறுத்த சிங்களமனன் மகிபாலனை அடக்கி சிறைபிடித்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் சாகுமறையில் சிறை நடத்த வீர வன்னிய சோழ மன்னன் அவன் வன்னியன். 2000 ஆண்டிற்கு முன் இமயமலையில் புலிக்கொடி நாட்டி காவிரி அன்னைக்கு கல்லணை எடுத்தானே கரிகால் பெருவளத்தான் அவன் வன்னியன். கங்கை வரை படை நடத்தி கடாரம் வென்று இலங்கையும் தன் குடையின் கீழ் ஆட்சி செய்த ராஜேந்திர சோழன் அவன் வன்னியன். சென்னையப்ப நாயக்கன் பட்டினத்தில் ராஜாங்கம் செய்த பல்லவகுல மன்னன் கந்தப்பராசன் அவன் வன்னியன் அல்லவா? திருமயிலை முதல் கடல் மல்லை காஞ்சி வரை தொண்டை நாடு முழுவதும் ஆண்ட பல்லவகுல மன்னன் நந்திவர்மன் அவன் வன்னியன் அல்லவா? வாண்டை நகர் கோட்டை அமைத்து வீரத்திற்கு ஒரு விலை நலமாய் விளங்கிய மாமன்னன் கருணாகர தொண்டமான் அவன் வன்னியன் அல்லவா? திருவண்ணாமலை நகராண்டு திருவண்ணாமலை கோபுரம் கட்டிய சோழகுல மன்னன் வல்லாளராசன் அவன் வன்னியன் அல்லவா? சிதம்பரம் நடராஜர் கோவில் அமைத்த ரண்யவர்மன் வன்னியன். மலையை குடைந்து குகை கோவில் கட்டி மகுடம் ஏற்று காஞ்சிப்பட்டினம் ஆண்ட நரசிம்ம பல்லவன் அவன் வன்னியர் அல்லவா? வன்னியர்களால தெரியாதவர்களா? கம்பனுக்கு கை கொடுத்த ஓரங்கள் நாட்டு பிரதாபருத்தி வன்னியன். உத்தம நீதி பட்டம் பெற்று அரசாணை செய்த தூசி ஆதிநாயக நீலாங்கரையான் வன்னியன். கடையெழு வள்ளல்களான பாரி, ஓரி, ஆய், அண்டிரன், காரி, வேகன் மற்றும் தகுடூராம் தர்மபுரியை ஆண்டு அவ்வைக்கு நெல்லிக்கனி அளித்த செம்மல் அதியமார் இவர்களெல்லாம் வன்னியர்கள் அல்லவா? செங்கற்பட்டை அடுத்த திருவிடைச்சூரில் கோட்டை அமைத்து கிருஷ்ணதேவராயனை எழுத்து போரிட்டு வாழ்ந்த காந்தவராயன் சேந்தவராயன் இவர்களும் வன்னியர்கள் அல்லவா? திருவேங்கடமாம் திருப்பதி அமைத்து சீரிய நல்லாட்சி செய்த தொண்டை மன்னன் தொண்டைமான் வன்னியன் அல்லவா? கிடங்கல் மாநகராம் திண்டிவனத்தை ஆண்டு மக்களாட்சி புரிந்த நல்லியக்கோடார் வன்னியன் அல்லவா? தமிழையும் தமிழனையும் பழித்து கூறியதால் வடநாட்டு மன்னன் கனகவிஜயனை வென்று கல் சுமக்க வைத்த சேர வன்னிய மன்னன் செங்கட்டுவன் அரசியல் அறியாதவனா? அரசு வித்தைகள் புரியாதவனா? பல்லவ நாட்டு படைகளை பழித்து கூறிய புலிகேசியை கொன்று நாட்டை சீக்கிரையாக்கி தன்மானம் காத்த பல்லவ குல வீரன் நரேந்திரவர்மன் வன்னியன் அல்லவா? சோழ மண்டலத்தின் முடிசூடா மன்னன் குலோத்துங்க சோழன் வன்னியன் அல்லவா? இலங்கையை ஆண்டு போர்ச்சுகீசிய படைகளையும் பிரிட்டிஷ் பீரங்கிகளையும் கதிகலங்க வைத்த அஞ்சா நெஞ்சன் குலசேகர வைரமுத்து எனும் பாயும் புலி பண்டாரக வன்னியன் இவர்களெல்லாம் இந்த நாட்டை ஆளவில்லையா? பாண்டிய மண்டலத்திலே குறுநில மண்டலங்களாக ஆட்சி செய்த சிவகிரி ஜமீன், அழகாபுரி ஜமீன், 7000 பண்ணை ஜமீன்கள் இவர்களெல்லாம் வன்னியர்கள். சோழ மண்டலத்தில் குறுநில மண்டலங்களாக ஆட்சி செய்த சூரப்ப சோழகனார், பிச்சாவரம் ஜமீன், அரியலூர் ஜமீன், உடையார் பாளையம் ஜமீன் அனைவரும் வன்னிய குல அரசர்கள். வன்னியர் குல அரசர்கள் வீர வன்னிய வழி தோன்றல்கள். இந்த நாட்டை ஆண்ட வன்னிய குல அரசர்களுக்கு எத்தனை எத்தனை விருதுகள் தெரியுமா அமைச்சரே? கேளுங்கள். புலிக்கொடி, சிங்கக்கொடி, வில்கொடி, மீன்கொடி, தேர், வெள்ளை யானை, அக்னி குதிரை, கொன்றை மாலை, சாம்புராணி கலசம், சங்கு, சக்கரம், பாதகாளஞ்சி, கருடக்கொடி, அன்னக்கொடி, மயில்கொடி, தவள சங்கு, மருளதோரணம், முத்துக்குடை, வெள்ளை கொடி, சாமரை, விசிறி, கேடயம், விளைதடி, அம்புனாத்துணி, வெங்கல கொம்பு, நகரா, சயதெரி, வில், புல்லாங்குழல், அருகார்பீடம், துவத்தி, வாழ், எத்தனை எத்தனை விருதுகள், எத்தனை எத்தனை விருதுகள். ரஜகத துரக பதாதிகளுடன் ராஜகம்பீரத்துடன்
பீடு நடை போட்டு நாட்டை ஆண்டவர்கள் வன்னியர்கள். ஆளத் தொடங்கிய பிறகு வன்னியர்களுக்கு பல்வகைப்பட்ட பெயர்கள். அமைச்சரே, தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கிறாயா? கேள். படையாச்சி, அஞ்சாத சிங்கம், ராயர், ராசகாளியர், கங்கன உடையார், கடாரங்காத்தவர், கங்குடையார், காளிங்கராயர், சம்புராஜர், சுவாமி, சேரனார், பரமேஸ்வரனார், பாண்டியனார், பொறையார், மழவராயர், மூப்பனார், வர்மராயர், வையவர், வேலி, சோழகனார், பள்ளி, தேவர், கண்ணவராயர், நாயகர், கண்டவராட்சித்தர், மானங்காத்த மழவராயர், வாளாண்டையார், இறையவர், நீலாங்கரையார், அதியமான், ஜெயங்கொண்டார், மாமுனைக்கார். இன்னும் கேள். கவுண்டர், அண்ணலங்கார், ராவுத்தமிண்டர், உடையார், கச்சிராயர், கண்டர், ரெட்டி, காசிராயர், குலவென்றுடையார், சாமந்தர், செட்டியார், மேஸ்திரி, பட்டவர்த்தி, பல்லவர், புலிக்குத்தியார், மருங்கிற்பிரியர், முதன்மையார், வணங்காமுடியார், வன்னியனார், வீரமிண்டார், தொண்டைமார், நாயனார், பாளையக்கார், நந்திரியார், தொண்டனார், நன்மையார், செம்பியர், சமுத்திரையார், வில்லவகண்டார், ஏந்தலர், உயகொண்டார், ஆவியார், படையாண்டவர், இஸ்திரையர். பார். இன்னும் கேள். நாயகர், இரட்டியர், ராஜா, காசுடையார், கடந்தையார், கண்டியர், கவுண்டீகர், காவுண்டர், சமஸ்டியார், சாமஸ்தியர், சேதுவராயர், நீலாங்கரையார், பண்டாரத்தார், பல்லவராயர், பூபதி, மழவர், முனையத்தரையர், வர்மா, வாண்டையார், வில்லவர், மும்முடி சோழகனார், நயினார், முதன்மையார், துரை, நாட்டார், காடவராயர், பூமிக்கொடையர், வாளோடு பிறந்தவர், வல்லமை உடையார், பன்னடியார், உத்தம சோழகர், ஜெயப்புலியார், காடுவெட்டியார், தேசிகர், வீராங்கராயர், நீலம்பிரியர், கொட்டையுண்டார், வல்லகத்தியர், கட்டாரியர், வில்விஜயனார், காங்கேயர், தொண்டரா. இப்படி பல பட்ட பெயர்கள்.